வெல்கம் டு ஆர்கே ஜாப்ஸ் இன்ஃபோ. இன்றைக்கி நம்ம சதர்ன் ரயில்வேலேருந்து வந்திருக்கிற ஒரு ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷனை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். அப்போ தான் அதில் என்ன வேலையை பற்றின தகவல் வந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இமீடியட்டாக நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சதர்ன் ரயில்வே சென்னை அதுலேருந்து வந்திருக்கிற ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்கான ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது ஆக்சுவலாக டிசம்பர் 3ஆம் தேதி இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆச்சு. இது அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 2ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. அதாவது 2023 ஜனவரி 2 அன்றைக்கி வரைக்கும் டைம் இருக்குது. இதை ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுறதுக்கு உண்டான லிங்க்கு, இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு உண்டான லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். யாருக்கு எலிஜிபிலிட்டி இருக்கோ அவங்க நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணி படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஆன்லைன் லிங்க் மூலயமா நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதில் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிற வேக்கன்சி மொத்தமாக 21 வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் முதல் ஒரு 5 வேக்கன்சி லெவல் 4-5ல் ஒரு 5 வேக்கன்சியும், லெவல் 2 and 3ல் ஒரு 16 வேக்கன்சி அப்படின்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது மொத்தமாக சேர்த்து 21 வேக்கன்சி. இந்த 5 வேக்கன்சி பார்த்திங்கன்னா பேஸ்கெட் பாலில் 2 வேக்கன்சியும், பேஸ்கெட் பால் உமனில் ஒரு வேக்கன்சி, கிரிக்கெட் உமனில் ஒரு வேக்கன்சி, வாலிபால் உமனுக்காக ஒரு வேக்கன்சி, இது தனியாக ஒரு 5 வேக்கன்சி. ப்ளஸ் லெவல் 2-3ல் பேஸ்கெட் பாலில் 2 வேக்கன்சி, பேஸ்கெட் பால் உமனில் 2 வேக்கன்சி, கிரிக்கெட் 2 வேக்கன்சி, கிரிக்கெட்லேயே உமன் கேட்டகரிக்கு 2 வேக்கன்சி, ஹாக்கியில் 3 வேக்கன்சி, ஸ்விம்மிங்கில் 1 வேக்கன்சி, வாலிபாலில் 2 வேக்கன்சி, வாலிபால் உமனில் 2 வேக்கன்சி. அனௌன்ஸ் பண்ணியிருக்கிற மொத்த வேக்கன்சி இவ்வளோ தான். இது 16 வேக்கன்சி. இது எந்த எக்ஸ்க்ளூசிவாக இதில் ரிசர்வேஷன் கிடையாது. ஒன்லி ஸ்போர்ட்ஸ் கோட்டா இது அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இது ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையும் திரும்பவும் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18லேருந்து 25 வரைக்கும் இருக்கணும். அவங்க மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு சேலரி பார்த்திங்கன்னா லெவல் 2ல் 19,900 பேசிக்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லெவல் 3க்கு 21,700 பேசிக்கில் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி லெவல் 4ல் 25,500 பேசிக்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. லெவல் 5ல் 29,200லேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு, ப்ளஸ் அதர் அலவன்சஸ் கிடைக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ்மேன் மஸ்ட்டு இதுக்கு எலிஜிபிளான குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது லெவல் 2 and 3க்கு 12th பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லெவல் 4 and 5 அதுக்கு கிராஜுவேஷன் டிகிரி, ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக எல்லாருமே 500 rupees பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் SC and ST கேண்டிடேட் ப்ளஸ் உமன் கேண்டிடேட்ஸ், அதுக்கப்புறம் எக்ஸர்வீஸ்மேன் ப்ளஸ் PWD பர்சன்ஸ் இவங்க 250 rupees பே பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பே பண்ணுறது ஆன்லைனில் தான் பே பண்ணணும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணும்போது நீங்கள் 10th மார்க் ஷீட்டு ப்ளஸ் உங்களோட பர்த் சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறதையும், ப்ளஸ் ஸ்போர்ட்ஸில் என்ன அச்சீவ் பண்ணியிருக்கீங்க அந்த அச்சீவ்மெண்ட்டோட சர்டிஃபிகேட்ஸு, ப்ளஸ் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இதெல்லாம் மறக்காமல் கம்பல்சரி நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. எலிஜிபிலிட்டி இருக்கிறவங்க இமீடியட்டாக அப்ளை பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணி படித்து பார்த்துட்டு எலிஜிபிலிட்டி இருக்கிறவங்க இமீடியட்டாக அப்ளை பண்ணுங்கள். வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.